இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு நத்தை ஜிகு ஜிகுன்னு மின்னுற கண்களோட காட்டோட மேற்பரப்புக்கு போயிட்டு பறவைங்க கண்ணில் நாம் படணும், அந்த பறவை வந்து தன்னை கொத்தி சாப்பிட்ணுன்ற காரணத்துக்காகவே அப்படி போய் நிற்கிது. அது நினச்ச மாதிரியே கொஞ்ச நேரத்துலேயே ஒரு பறவை வந்து அதை கொத்தி சாப்பிட்டு போயிடுது. அப்படின்னா இந்த நத்தை தன்னோட உயிரை தானே எடுத்துக்குது இல்லையா? இது ஏன் இப்படி பண்ணணும்? நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வால்ரஸ்லாம் அப்படி மேலே இருந்து கீழே விழுந்து உயிரை விடுற மாதிரி ஒரு வீடியோவை பற்றி பேசியிருப்போம். இந்த வீடியோவை நெட்ஃப்ளிக்ஸ் வெளியிட்டப்போ நிறைய பேர் இந்த வால்ரஸ்லாம் கூட்டமாக சேர்ந்து தங்களோட உயிரை தாங்களே எடுத்துக்குது அப்படின்னு சொல்லி பரப்புனாங்க. இது உண்மையா அப்படின்றத பற்றியும், மனிதர்களான நாம் அதிகமாக டிப்ரெஷனில் இருந்தாலோ, வாழ்க்கையில் ஏதோ ஒரு பெரிய கஷ்டம் வந்து அந்த கஷ்டத்துலேருந்து தப்பிக்கணும்னு நினச்சாலோ தன்னோட உயிரை தானே எடுத்துக்கிறத ஒரு தீர்வாக நம்ம முன் வச்சுப்போம், பண்ணுவோம். அது சரியாக தப்பான்றது இன்னொரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மனிதர்களான நாம் பண்ணுற மாதிரியே அதிக டிப்ரெஷனாலேயோ இல்லை வேறு ஏதோ காரணத்தினாலேயோ விலங்குகளும் தங்களோட உயிரை தாங்களே எடுத்துக்குமா அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். தன்னோட உயிரை தாங்களே எடுத்துக்குதுன்ற வார்த்தைக்கு இப்படி ஒரு அழகான தமிழ் வார்த்தை இருக்கும்போது எதுக்கு திரும்ப திரும்ப அதையே இவன் சொல்கிறான்னு யோசிச்சிங்கன்னா, ஃபேஸ்புக்கில் அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினா அந்த வீடியோவை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுறாங்க, அதிகமான மக்களுக்கு போய் அது சேர்றதை தடுத்துடுறாங்க. அதனால தான் இந்த மாதிரி பேசுகிறேன். எந்தெந்த இடத்துல நான் இப்படி சொல்கிறேனோ அதுக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்றத புரிஞ்சுக்கிங்க. சரி, இப்போது மனிதர்களான நாம் இதை பண்ணுறோம்ல, இதே மாதிரி மற்ற விலங்குகள் பண்ணுமான்னு கேட்டால் இப்போ வரைக்கும் அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கண்டுபிடிக்கப்படல. இன்னும் சொல்லப்போனால் சயின்டிஸ்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த ஒரு விலங்குமே இந்த மாதிரியான விஷயத்தை பண்ணுறதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்காக விலங்குகள் ராஜ்யத்தில் இப்படி ஒன்று இல்லவே இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. விலங்குகள், நிறைய விலங்குகள் இதை பண்ணுது. ஆனால் அது பண்ணுறதுக்கு அதிக டிப்ரெஷனோ இல்லை இந்த பூமியில் ஏற்பட்ட இந்த வாழ்க்கையிலேருந்து நம்ம தப்பிச்சு வெளியேறி போகணும் அப்படின்ற காரணமோ, நாம் என்ன காரணத்தை சொல்கிறோமோ அந்த மாதிரியான காரணத்தில் கிடையாது, வேறு காரணத்துக்காக இதை பண்ணுது. தேனீக்களோட கூட்ட தேனுக்காக ஏதாவது ஒரு உயிரினம் தாக்க வரும்போது அப்போது அந்த தேன்கூட்டில் உள்ள வேலைக்கார தேனீக்கள் எல்லாம் அந்த உயிரினத்தை போய் கொட்டும். அது அப்படி கொட்டும் போது அதோட கொடுக்கு அதோட பின்பக்கத்தில் வயிற்றோட இணைக்கப்பட்டிருக்கும். அந்த கொடுக்கு வயிற்றுலேருந்து தனியாக பிச்சுக்கிட்டு வெளியில் வந்து அது எந்த உயிரினத்தை கொட்டுதோ அந்த உயிரினத்து மேலேயே அட்டாச் ஆகி அப்படியே இருக்கும். ஏன்னா அந்த தேன்பூச்சியோட கொடுக்கு சின்ன சின்னதாக ஷார்ப்பாக இருக்கும், அதை மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்த்தா தெரியும். அது ஒரு தடவை கொட்டிடுச்சுன்னா அது திரும்ப வெளியில் எடுக்க முடியாது. அதோட திரும்ப திரும்ப விஷத்தை இன்ஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னா அந்த கொடுக்கு அந்த எதிரி உயிரினத்துக்குள்ளேயே இருந்துச்சுன்னா தான் அப்படி பண்ண முடியும். அப்போ தான் அதுக்கு அதிகப்படியான வலியை ஏற்படுத்தி அந்த கூட்டை விட்டு அதை விலைக்கு ஓட வைக்க முடியும். அதனால் எந்த ஒரு வேலைக்கார தேனி இப்படி போய் ஒரு உயிரினத்தை கொட்டினாலும் அதோட அந்த ஸ்டிங்கு அந்த உயிரினத்தோட உடம்புலையே இருந்து இதோட வயிறே பிஞ்சு வந்துடும். இப்படி பிஞ்சு வந்துருன்றது அந்த வேலைக்கார தேனிக்கு தெரியும். இருந்தாலும் அது போய் கொட்டும். அப்படி கொட்டி வயிறு பிஞ்சதுக்கப்புறமா இந்த வேலைக்கார தேனியால் உயிர் வாழவே முடியாது. ஏன்னா வயிறே பிஞ்சிருச்சுன்றதுனால அதுக்கப்புறம் அது எதையும் டைஜஸ்ட் பண்ண முடியாது, சரியாக சாப்பிட முடியாது, எதுவுமே எந்த ஒரு மெட்டபாலிசம் செயல்முறையும் அது உடம்புல சரியாக நடக்காது, கொஞ்சம் நல்லா தானாக செத்து போயிடும். இப்படி தன்னோட கூட்டத்தை காப்பாற்றுறதுக்காக ஒரு வேலைக்கார தேனி போயிட்டு தன்னோட உயிரை தியாகம் பண்ணுது இல்லையா, இதுவும் ஒரு வகையான இதுதான். கரையான்களோட கரையான் புற்றை சில எறும்பு கூட்டம் முற்றுகையிட்டு வேட்டையாடுறதுக்கு வரும். அது உங்களோட மெயின் டார்கெட்டே கரையான் புற்றுக்கு அடியில் இருக்கக்கூடிய இந்த ராணி கரையான் தான். இதை வேட்டையாடணுன்றதுக்காக தான் அதுங்க எல்லாம் சேர்ந்து கிளம்பி வரும். அதோடு சேர்த்து இந்த வேலைக்கார கரையான்களையும் அது கொண்டு அதோட கூட்டுக்கு எடுத்துகிட்டு போகும். இதை தடுக்கணுன்றதுக்காக கரையான் புற்றோட மேற்பரப்பில் இருக்கிற அந்த வேலைக்கார கரையான்கள்லாம் அந்த எறும்புகளை எதிர்த்து போராடும், கூட்டுக்குள்ளே அந்த புத்துக்குள்ளே போக விடாமல் போராடும். அப்படி போராடும் போது கரையான்களை விட எறும்புகள் சைஸில் பெருசாகவும் விஷத்தன்மை அதிகமாகவும் இருக்கிறதுனால கரையான்களை எறும்புகள் சுலபமாக தோற்கடிச்சிடும். இதுலேருந்து தப்பிக்கிறதுக்காகவும் இந்த ஒட்டுமொத்த கூட்டையும் இந்த ஒட்டுமொத்த புற்றையும் காப்பாற்றணும், அந்த ராணி கரையானையும் காப்பாற்றணுன்றதுக்காகவும் கரையான்கள் ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசமை வச்சுருக்கு, உடம்புலையே வச்சுருக்கு. அது என்ன பண்ணுன்னா, அந்த கரையானோட மார்போட மேல் பகுதியில் உள்குள்ளே 2 கெமிக்கல்ஸ் இருக்கும். இந்த 2 கெமிக்கல்ஸையும் இந்த மாதிரி எறும்பு வந்து தாக்க ஆரம்பித்தோன்னே அது ரியாக்ட் பண்ண வைக்கும், ஒன்றா கலக்க வைக்கும். கலக்கும் போது அந்த ரியாக்ஷனால் இன்னொரு கெமிக்கல் ஏற்பட்டு அது பஸ்ட் ஆகும், வெடிக்கும். இப்படி வெடித்து செதறும் போது அந்த கெமிக்கல்லாம் போயிட்டு அந்த எறும்பு மேலே பட்டு அது இரிட்டேஷனை, ஒரு மாதிரி எரிச்சலை ஏற்படுத்தும். சில நேரங்களில் அந்த எறும்பு அது கொல்லவும் செய்யும். இப்படி ஒரு எறும்பு எரிச்சல் ஏற்பட்டோ இல்லை இறந்து போணுச்சுனாலோ அது அந்த கூட்டத்தை மொத்தமாக தாக்க வந்த மற்ற எல்லா எறும்புகளுக்கும் பரவி அந்த கெமிக்கலுக்கு பயந்து மற்ற எல்லா எறும்புகளும் அந்த புற்றை தாக்காமல் ராணி கரையானை விட்டுட்டு ஓடி போயிடும். இது எப்படி ஒரு மனிதன் தான் உடம்புல தானே ஒரு வெடிகுண்டை கட்டிக்கிட்டு அந்த மாதிரி இந்த பேரில் இருக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை செய்வாங்களோ அதுக்கு நிகரானது தான். அப்படின்னா இது கரையான்களோட தாக்குதல். இந்த வைல்டு பீஸ்ட்டு, வரிக்குதிரை இதுங்களோட கூட்டம் ஆப்பிரிக்காவோட ஒரு பகுதியில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். அந்த பகுதியில் புற்கள் எல்லாம் தீர்ந்தோன்னே, ஏன்னா இது நிறையா ஆயிரக்கணக்கில் இருக்கும், புற்கள் எல்லாம் அதுங்க அங்கே மேய்ஞ்சி தீர்ந்ததுக்கப்புறம் இப்போ புற்கள் அந்த இடத்துல குறைஞ்சிருச்சுன்றதுனால அதுங்க புற்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இன்னொரு பகுதிக்கு வரணும். அப்படி அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி ஒரு ஆற்றை கடந்து அதுக்கு அந்தாண்ட தான் இருக்குது. அந்த ஆற்றுக்கு மாசிமாரா அப்படின்னு பேர். இப்போ அந்த ஆற்றை கடந்து அது வெளில போனால் தான் அந்த கரையை போய் அடைஞ்சாதான் அங்கே உள்ள புற்களை சாப்பிட்டு அதோட அடுத்த தலைமுறையை அதில் பாதுகாப்பாக வளர்க்க முடியும். இதுக்கு அதுங்க எல்லாம் ஒன்றா
ஒன்றா சேர்ந்து ஒரு மைக்ரேஷனை மேற்கொள்ளும். இது எவ்வளவு ஆபத்தானது அப்படின்றது அந்த மாடுகளுக்கு, அந்த வரிக்குதிரைகளுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த மேசைமரம் ஆறில் முழுக்க முதலைகளால் நிறைஞ்சிருக்கும். அந்த முதலைகள்லாம் இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா ரொம்ப மாசமாக அதுங்க சாப்பிடாமலே இருந்திருக்கும். அந்த நேரத்தில் இப்படி அங்கே முதலங்க இருக்குன்றதை தெரிஞ்சாலும் கூட மாடுகள் வரிக்குதிரையெல்லாம் மொத்தமாக அந்த ஆற்றை கடந்தால் தான் அதுங்களோட இனத்தை மொத்தத்தையும் காப்பாற்ற முடியும். அதனால் ஆற்றுக்கிட்ட வந்துடும். இருந்தாலும் கொஞ்சம் பயந்துக்கிட்டு தயங்கி தயங்கி முதலங்க இருக்கான்னு பார்த்துக்கிட்டே நிற்கும். கொஞ்ச நேரம் கழித்து வேறு வழி இல்லாமல் முதல் மாடோ வரிக்குதிரையோ தன்னோட அடியை எடுத்து வைக்கும். ஆற்றுல குதிக்கும். அது குதிச்சோடனே உடனே அவசர அவசரமாக பின்னால் உள்ள எல்லாம் சேர்ந்து கூட்டமாக குதித்து ஆற்றுக்குள்ளே போனோம். அது வரைக்கும் பொறுமையாக வந்தது. ஆற்றுக்குள்ளே போனோன்னே வேகமாக எப்படியாவது அடுத்த கரை அடையணும் அப்படின்னு சொல்லி நீந்து போய்கிட்டே இருக்கும். அப்படி போகும்போது இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு முதல்ல போகிறத கூட முதல்ல விட்டுரும். ஏன்னா ஃபஸ்ட்டு போகிறதையே முதல்ல வந்து தாக்குச்சுன்னா அப்புறம் பின்னால் வரதெல்லாம் கொஞ்சம் அலர்ட் ஆகிடும் அப்படின்றதுனால அதை முதல்ல விட்டுட்டு அதுக்கப்புறம் பின்னால் மொத்த கூட்டமும் உள்ளே குதிச்சதுக்கப்புறம் முதலைங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு தாக்க ஆரம்பிக்கும். இப்படி தாக்குன்றது மாடுகளுக்கு வரிக்குதிரைக்கு ஏற்கனவே தெரியும். இருந்தாலும் தப்பிச்சு முடிஞ்ச வரைக்கும் போயிடுவோம் அப்படின்ற நம்பிக்கையில் தான் போகுது. இருந்தாலும் அந்த கூட்டத்தில் உள்ள 1-2 பிடிச்சி முதலைங்க சாப்பிட தான் செய்யும். இப்படி சாப்பிடப்பட்டது போக மீந்தது தான் அந்தாண்ட கரையை அடைஞ்சு அங்கே போய் குட்டி போட்டு தன்னோட இனத்தை பெருக்க முடியும். இப்படி தன்னோட மொத்த கூட்டத்துக்காக தாங்களோட உயிரும் போயிடும் அப்படின்றது தெரிஞ்சும் அந்த மொத்த கூட்டமே உள்ளே குதித்து யாரோ ஒருத்தவங்க பொழைச்சி அந்தாண்ட போனால் போதுன்ற நம்பிக்கையோட குதிக்குது இல்லையா, குதித்து ஒரு சில இது உயிரை விடுது இல்லையா, இதுவும் கூட ஒரு வகையான இதுக்கு சமம் தான். இந்த வகை எறும்புகளை ஒரு பூஞ்சை தாக்கும். அந்த பூஞ்சை தொற்று ஏற்பட்டதும் அந்த பூஞ்சை அந்த எறும்போட மூளையை போயிட்டு கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடும். கண்ட்ரோல் பண்ணோடனே அந்த எறும்பு அதோட கூட்டத்தில் வாழாமல் சாப்பிடாமல் அதுக்கு தேவையான இரையை போய் தேடாமல் அந்த கூட்டத்தை விட்டு பிரிஞ்சு ரொம்ப தூரம் நகர்ந்து போய்கிட்டே இருக்கும். அப்படி எதுக்கு போகிறோம் ஏன் போகிறோம் எதுவுமே அதுக்கு தெரியாது. போய் முடிச்சதுக்கப்புறம் எங்கேயாவது ரொம்ப தூரத்தில் போய் ஒரு சின்ன கிளையிலையோ குச்சிலையோ ஏறி அந்த இடத்துல தன்னோட கொடுக்க அப்படி இறுக்கி பிடிச்சிக்கிட்டு அப்படியே நிற்கும். அப்படி நின்ன ஸ்டேஜ்லேயே அதோட உயிர் போயிடும். அப்படி போனதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து அதோட உடம்புக்குள்ளேருந்து அந்த உள்ளுக்குள்ளே இருந்த அந்த கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்த பூஞ்சை வளர்ந்து வெளியில் வர ஆரம்பிக்கும். அது வளர்ந்து வெளியில் வரத்துக்கு முதல் உணவாக அந்த எறும்போட உள்பகுதியில் கூழாகி இருக்கிற அந்த உறுப்புகளை தான் எடுத்துக்கும். எடுத்துக்கிட்டு வெளியில் வந்து அப்புறம் கடைசியாக தலைப்பகுதியிலேருந்து அதோட இனப்பெருக்க உறுப்பும் வெளியில் வந்து இந்த பூஞ்சை எந்த இடத்துல இருந்துச்சோ அதிலிருந்து அந்த காட்டில் இன்னும் ரொம்ப தூரம் தள்ளி இந்த எறும்போட உதவியோட இன்னொரு இடத்துல போயிட்டு பெருகிறதுக்கு இந்த எறும்பை அது ஒரு வாகனம் மாதிரி பயன்படுத்தியிருக்கு. இது மேலோட்டமாக பார்க்குறதுக்கு இது மாதிரியே தெரியும். தானாகவே இந்த எறும்பு சாப்பாட்டெலாம் விட்டுட்டு போய் இந்த இடத்துல போய் உயிரை விடுது அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனால் இது உள்ளுக்குள்ளே இந்த பூஞ்சையோட கட்டுப்பாடால் இப்படி பண்ணுது. அதே மாதிரி இந்த பறவையோட கழிவில் பேரடாக்சம் அப்படின்ற ஒரு பேரசைட் வாம் இருக்கும். அது ரொம்ப சின்ன சைஸில் இருக்கும். இந்த கழிவு காட்டோட ஏதோ ஒரு பகுதியில் தரைப்பகுதியில் போய் விழுந்ததும் அந்த கழிவை சாப்பிட்றதுக்கு இப்படி ஒரு நெத்தை வரும். அந்த நெத்தை அந்த கழிவை சாப்பிடும்போது அதில் இருக்கிற அந்த பேரசைட்டிக் வாம் அந்த நெத்தையோட வயிற்றுக்குள்ளே போயிடும். உள்ளே போன அந்த சின்ன சின்ன புழுக்கள் எல்லாம் நெத்தையோட வயிற்றுக்குள்ளே நெத்தையே உணவாக எடுத்து நெத்தையோட உறுப்புகள்லாம் உணவாக எடுத்து பெருசாக வளர ஆரம்பிக்கும். ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கு அப்புறமா அந்த நெத்தையோட உடம்பு உள்ளேருந்து அது அப்படியே முன்னேறி வந்து நெத்தையோட கண்கள் இருக்குல்ல நல்லா நீட்டிக்கிட்டு இருக்கும்ல அந்த பகுதிக்கு போய் நின்றுடும் உள்பக்கமாக. இது அங்கே போய் நிற்கும் போது அந்த உள்ளுக்குள்ளே இருக்க அந்த பேரசைட்டிக் வாமே நல்லா கலராக பிரைட்டான கலரில் இருக்கும். இது உள்ளுக்குள்ளே முன்னும் பின்னுமா அப்படி நீந்தி நீந்தி போகிறது பளிச்சுன்னு அந்த நெத்தை எங்கே இருக்குது அப்படின்றத நம்ம கண்ணுக்கு காட்டுற மாதிரி இருக்கும். அதோடு சேர்த்து இது அந்த நெத்தையோட மூளையும் கண்ட்ரோல் பண்ணுறதுனால இப்போ அந்த நெத்தை காட்டோட தரைப்பகுதியில் இருக்கிற இலை சத்தைக்கு கீழே மறைஞ்சிருக்க வேண்டிய அந்த நெத்தை காட்டோட விதானத்துக்கு மேல் பகுதிக்கு அப்படியே நகர்ந்து போய் எல்லா பறவைங்களோட கண்ணையும் சுலபமாக படுற மாதிரி நிற்கும். இப்படி இது நிற்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ அதனோட கண்ணுக்குள்ளே இந்த பேரசைட்டிக் வாம் முண்டிக்கிட்டே இருக்கிறதுனால அதோட அந்த பளிச்சுன்ற நிறம் பறவைகளை ரொம்ப சுலபமாக நெத்தை இங்கே இருக்குது அப்படின்றத காட்டி கொடுத்துரும். அப்போது ஒரு பறவை அந்த நெத்தையை வந்து பிடிச்சி சாப்பிடும்போது அந்த பறவையோட வயிற்றுக்குள்ளே மறுபடியும் இந்த புழு போய் அந்த பறவை அதை மறுபடியும் கழிவாக வெளியேற்றும் போது அந்த கழிவை இன்னொரு நெத்தை வந்து சாப்பிடும்போது இப்படியே இந்த சுழற்சி தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இதுவுமே மேலோட்டமாக பார்க்குறதுக்கு எதுக்கு ஒரு நெத்தை தரையில் வாழாமல் இப்படி மேலே போய் ஒரு சிக்னலை ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு பறவையை சாப்பிட வைக்கணும், அப்போ அதுவும் இதை பண்ணுது அப்படின்னு தோணும். ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு பேரசைட்டிக் வாமால் கண்ட்ரோல் பண்ணப்பட்டு தான் அது பண்ணுது. இப்போ வரைக்கும் நான் சொன்னதில் இந்த தேன் பூச்சி கரையான் இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு தங்களோட உயிரை தாங்களே தான் எடுத்துக்குது அப்படின்றத நம்புற மாதிரி இருந்தாலும் இந்த வைல்டு பீஸ்ட்டு இந்த ஜீப்ராலாம் உண்மையாகவே அதுங்க உயிரை அதுங்களே எடுத்துக்கல. ஒரு இடத்த கலந்து போகும்போது அதுங்க வேட்டையாடப்படுது. இருந்தாலும் அந்த கூட்டத்தோட வளர்ச்சிக்காக அந்த கூட்டத்தோட எதிர்காலத்துக்காக வேறு வழி இல்லாமல் அதை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை அதுங்களுக்கு ஏற்படுது அப்படின்றது புரியும். ஆனால் சயின்டிஸ்ட்கிட்ட இந்த மாதிரி உயிரினங்கள் எல்லாமே இதை பண்ணுதா, மனிதர்கள் பண்ணுற மாதிரியே இதை பண்ணுதா அப்படின்னு கேட்கும்போது அவங்க அதுக்கான பதிலாக இதை தான் சொல்கிறாங்க. விலங்கினத்தில் இது இருக்குது, ஆனால் நாம் சொல்கிற மாதிரி இல்லை. இப்படி தன்னோட கூட்டத்தை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காகவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு உயிரினத்தால் தூண்டப்பட்டு இந்த விஷயத்தை செய்ய தூண்டப்படுறது மூலமாக தான் இதை பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ வரைக்கும் நாம் சொல்கிற அந்த 5 அறிவு ஜீவன் சொல்கிற அது எதுவுமே தங்களோட உயிரை தாங்களே எடுத்துக்கிறது இல்லை. மனிதர்களான 6 அறிவு அப்படின்னு நம்ம பெருமையாக சொல்லிக்கிற நாம தான் இந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு
தீர்வு இருக்கும். எந்த பிரச்சனையில் நீங்கள் இருந்தீங்கனாலும் அந்த பிரச்சனைக்கான தீர்வை ஒன்று நீங்களே எடுக்க முயற்சி பண்ணுங்கள். தீர்வை தான் தேடணுமே தவிர அந்த பிரச்சனைக்கான மொத்தமான முடிவை தேடக்கூடாது. அந்த பிரச்சனைக்கு உங்களால் தீர்வை கண்டுபிடிக்க முடியலனா உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையான ஒருத்தர்கிட்ட சொல்லுங்கள். ஒருவேளை நீங்கள் அவங்களால அதுக்கு தீர்வு கொடுக்க முடியாதுன்னோ இல்லை உங்கள் பிரச்சனையை வேறு யார்ட்டையும் பகிர்ந்துக்க முடியாதுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அப்போ கவலையே படாமல் அதை காலத்தோட கையில் ஒப்படைச்சிருங்க. காலம் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு வச்சுருக்கும். கொஞ்ச காலம் கழித்து இதே பிரச்சனையை நினச்சி இந்த காலகட்டத்தை நினச்சி நீங்களே இதுக்கு போய் உயிரை விட தெரிஞ்சோமே அப்படின்னு நினைக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படி நினச்சி நீங்கள் சிரிக்கணும்னா அதுக்கு முதல்ல உயிரோடு இருக்கணும். இந்த வீடியோட ஆரம்பத்தில் வால்ரஸ்லாம் அப்படி மேலேருந்து விழுந்து உயிரை விடுதுன்றதை பற்றி பேசியிருப்பல, அதை பற்றி ஏற்கனவே டீட்டெயிலாக ஒரு வீடியோ பேசியிருக்கோம். அதை நெட்ஃப்ளிக்ஸ் தப்பாக போர்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. அவங்க எப்படி அதை தப்பாக போர்ட்ரேட் பண்ணுறாங்கன்றதை கொஞ்சம் மாதத்துலேயே BBC தெளிவாக காமிச்சிருப்பாங்க. அதை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கார்டில் அந்த வீடியோ இருக்குது, பார்த்துருங்க.